பொதுவா எல்லாரோட வீட்லயும் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடு எங்கெங்க பார்க்க முடியுது? ஏன்னா ஃப்ரிட்ஜ்ல வந்து பழம், காய்கறி இதெல்லாம் வச்சு நம்ம உபயோகப்படுத்துறோம். கூடவே சொல்ல போனா அந்த மாதிரி நேத்து வச்ச குழம்பு, இன்னைக்கு வச்ச குழம்புனா அதையும் ஃப்ரிட்ஜ்ல வச்சு அதை திரும்ப சூடு பண்ணி சாப்பிடுறோம். ஆனா இப்ப எல்லாரோட வீட்லயும் பாத்தீங்கன்னா முட்டையை கூட ஃப்ரிட்ஜ்ல வச்சு தான் ஸ்டோர் பண்றாங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல வச்சு ஸ்டோர் பண்ற முட்டை ஆரோக்கியமானதா இல்லையான்னு பார்த்தா அதுல தாங்க ஒரு விஷயம் இருக்கு. அது உண்மையாவே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது என்னன்றதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கோழி முட்டையில பாத்தீங்கன்னா சால்மோனெல்லா அப்படின்ற ஒரு பாக்டீரியாக்கள் இருக்கும். இது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான். இந்த பாக்டீரியாக்கள் கொண்ட முட்டையை நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சருக்கு அந்த பாக்டீரியாக்கள் 2 மடங்கா ஜாஸ்தி ஆகும். சோ இந்த முட்டையை நம்ம சாப்பிடும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா குடல் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜ்ல வச்சு நம்ம யூஸ் பண்றதுனால பால் எப்படி நம்ம காய்ச்சினா திரிஞ்சு போகுமோ அந்த மாதிரி முட்டையும் திரிஞ்சு போயிடும். ஆனா இதுவே நம்ம சாதாரண ரூம் டெம்பரேச்சருக்கு இந்த முட்டையை ஸ்டோர் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, இந்த முட்டையில இருக்க பாக்டீரியாக்கள் கண்டிப்பா அழிஞ்சு போயிடும். அதனால முட்டையை ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறத விட நீங்க சாதாரண ரூம் டெம்பரேச்சர்ல வச்சு யூஸ் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு சிறந்த வழி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா முட்டையை வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சு ஸ்டோர் பண்ணிட்டு அதை வெளியே எடுத்து யூஸ் பண்ணும்போது முட்டையோட மேல் பகுதியில வியர்த்து போய் அந்த முட்டையோட சிறு துளைகள் வழியா பாக்டீரியாக்கள் அதிகமா வளர்ந்து உள்ள போறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதனால முட்டையை வாங்கினதுமே உடனே சமைக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. அப்படி நீங்க ஸ்டோர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல ஸ்டோர் பண்ணலாம். கேக் செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்னா அதை முட்டைன்னு சொல்லலாம். நீங்க ஒருவேளை கேக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நார்மல் டெம்பரேச்சர்ல வச்சு ஸ்டோர் பண்ண முட்டையால கேக் பண்ணலாம். இதுவே நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்க முட்டையால கேக் பண்ணும்போது அந்த முட்டையோட மஞ்சக்கரு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறதுனால கேக் சாஃப்டா இருக்காம ரொம்ப கடினமா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இனிமே நாங்க சொன்ன மாதிரி முட்டையை ஃப்ரிட்ஜ்ல வச்சு பத்திரமா யூஸ் பண்ணாம நார்மல் டெம்பரேச்சர்ல வச்சு யூஸ் பண்ணுங்க. இதுதான் உங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க இந்த டிப்ஸை மத்தவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ஆரோக்கியமான ஹெல்த் டிப்ஸோட நான் உங்களை மீட் பண்றேன்.